ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வினிஷ். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நீங்க வந்து ஒரு கம்பெனிக்குள்ள ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அதை பத்தி தான் வீடியோல பார்க்க போறோம். இன்டர்வியூ கிளியர் பண்றது வரைக்கும் ஓகே, பட் ஒரு ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு நீங்க அந்த கம்பெனில ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு சில விஷயங்கள் மைண்ட்ல கிளியரா வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கம்பெனில ஜாயின் பண்ணிட்டு டக்குன்னு ஒரு 3 மாசம் இல்ல 6 மாசத்துக்கு அப்புறம் நீங்க வெளியே வரலாம் அப்படின்னு நீங்க மனசுல இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கும் லாஸ், கம்பெனிக்கும் லாஸ். அதனால நீங்க சேர்றதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த விஷயங்களை பத்தி நம்ம கிளியரா ஒன்னொன்னா என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நீங்க என்ன ரோலுக்கு செலக்ட் ஆயிருக்கீங்க, அந்த ரோல் வந்து நீங்க ஒரு வேலைக்காக ஏம் பண்ணுவீங்களா, அதுக்கு ரிலவெண்டான ரோலா அப்படின்றத நீங்க கண்டிப்பா பாத்துக்கணும். அதுக்கப்புறமா அது என்ன ப்ராடக்ட், அதுக்கப்புறம் அதோட என்ன ப்ராஜெக்ட், இந்த 3 விஷயங்கள் நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியில வச்சுக்கணும். இது தெரியாம ஸ்ட்ரைட்டா வந்து ஒரு வேலை கிடைச்சிச்சு, சம்பளம் வந்துருச்சு அப்படின்னு நீங்க போய் ஜாயின் பண்ணீங்கன்னா ஒரு சில நேரங்கள் அது உங்களுக்கு சக்சஸ் ஆகவும் போகலாம், நீங்க நினைக்கிற விதத்திலையும் போகலாம், ஒரு சில நேரம் அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷன்ல போயிடலாம். அதனால ஒரு வருஷம் இல்ல 2 வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷா ஜீரோல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் நீங்க மைண்ட்ல வச்சுக்க வேண்டிய விஷயம், ரோல் என்ன, அந்த ரோல் உங்களுக்கு பிடிச்ச ரோலா நீங்க ஏம் பண்ற ரோலான்னு பாருங்க. அதுக்கப்புறம் ப்ராடக்ட், அது என்ன ப்ராடக்ட் வச்சிருக்காங்க, என்ன ப்ராடக்ட் ரிலேட்டடா நீங்க ஒர்க் பண்ண போறீங்கன்றத பாருங்க. ஒரு சில நேரங்களில் பாத்தீங்கன்னா நல்ல ப்ராடக்டா இருக்கும், பட் நீங்க வேலை செய்யற ப்ராஜெக்ட் கொஞ்சம் மொக்கையான ப்ராஜெக்டா இருக்கும், இல்ல வேர்ஸ்டான ப்ராஜெக்டா இருக்கும். அதனால இந்த 3 விஷயங்களை ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியில வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பாண்டு அக்ரிமெண்ட் இந்த மாதிரி சொல்றாங்க, இந்த விஷயம் இருக்கான்னு பாருங்க. இந்த பாண்ட் நம்ம சைன் பண்றதுக்கு அந்த வேலை நம்மளுக்கு வர்த்தா இருக்கா, அதாவது அந்த வேலை ஒரு சிலருக்கு நல்ல வேலை தான், ஆனா அது உங்களுக்கு வர்த்தா இருக்கா, 2 வருஷம் நம்ம அக்ரிமெண்ட் சைன் பண்றோம், அதுக்கு அந்த வேலை வர்த்தான வேலையா, இல்ல அந்த சம்பளம் நம்மளுக்கு கரெக்டான அளவு இருக்கா அப்படின்றத நீங்க பிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க பாண்ட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாம். இன்கேஸ் நீங்க ஓகே எனக்கு இந்த பாண்ட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு மனசுக்கு வந்தாலும், நல்ல வேலையா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சாலும், அதுல தயவு செய்து சர்டிபிகேட் மட்டும் சப்மிட் பண்ணாதீங்க. எவ்வளவு நல்ல வேலையா இருந்தாலும் சரி, உங்களோட ஒரிஜினல் சர்டிபிகேட் சப்மிட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு நல்ல ஒரு கம்பெனில கண்டிப்பா உங்க சர்டிபிகேட் கேட்க மாட்டாங்க, ஜஸ்ட் வெரிஃபிகேஷனுக்காக ஸ்கேன் காப்பி தான் கேட்பாங்க. அதுவே உங்களோட ஒரிஜினல் சர்டிபிகேட் கொடுங்க, அப்பதான் வேலை கண்டிப்பா கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து அந்த கம்பெனி போகாதீங்க. அது கண்டிப்பா ஒரு முக்கியமான கம்பெனி, நல்லா இல்லாத கம்பெனி, அப்புறம் ஃபியூச்சர்ல ஒரு எம்ப்ளாய் நல்லா ட்ரீட் பண்ணாத கம்பெனியா தான் கண்டிப்பா இருக்கும். அதனால உங்ககிட்ட ஒரிஜினல் சர்டிபிகேட் கேட்டாங்கன்னா, இன்னொரு டைம் கூட சொல்றேன், ஒரிஜினல் சர்டிபிகேட் உங்ககிட்ட கேட்டாங்கன்னா அந்த கம்பெனி பக்கம் போயிடாதீங்க. தயவு செய்து உங்க சர்டிபிகேட் சப்மிட் பண்ணாதீங்க. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ஆஃபர் லெட்டர் வரதுக்கு முன்னாடி அவங்க இருந்த குழப்பத்தோட ஆஃபர் லெட்டர் கிடைச்ச அப்புறமா அதிகமா குழப்பத்துக்குள்ள போயிடுவாங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து என்கிட்ட அவங்க ஆஃபர் லெட்டர் கிடைச்ச கம்பெனி பத்தி கேட்பாங்க, ப்ரோ இந்த கம்பெனி எப்படின்னு சொல்லுங்க. எனக்கு அந்த கம்பெனி பேர் கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டேன், அந்த கம்பெனி பத்தி எனக்கு தெரியாது, பட் சம்பந்தமே இல்லாம என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. இல்ல ஒரு சிலர் வந்து மத்தவங்க கிட்ட தேவையில்லாம தெரியாதவங்க கிட்ட வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. நீங்க அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுக்கு பதிலா நீங்க செலக்ட் ஆறீங்களா ஹெச்ஆர், அவங்க கிட்டே கிளியரா நீங்க என்ன வேலை பண்ணுவீங்க, டே டு டே ஒர்க் என்ன இருக்கும், என்ன ப்ராடக்ட், என்ன ப்ராஜெக்ட், அப்புறம் என்னோட டே டு டே டாஸ்க் என்ன, என்னோட டைமிங் என்ன, ஷிஃப்ட் டைமிங், இது மாதிரி நீங்க ஹெச்ஆர் கிட்டே கிளியரா கேட்டு வச்சுக்கணும். இது மாதிரி நீங்க ஹெச்ஆர் கிட்டே நீங்க கிளியரா கேட்க, ஒரு சிலர் ஹெச்ஆர் வந்து சரி அவரு வேலை கொடுத்துட்டாரு கேட்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு சிலர் தயங்குவாங்க. அது மாதிரி நீங்க எந்த தயக்கமும் வச்சுக்காம ஹெச்ஆர் கிட்ட எனக்கு பிராங்கா சொல்லுங்க, எனக்கு பிராங்கா இந்த விஷயங்கள்லாம் ஐடியா இல்ல, அதனால இந்த விஷயங்கள்லாம் எனக்கு புரியல, அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு நீங்க தயவு செய்து ஹெச்ஆர் கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இல்ல அந்த இன்டர்வியூ எடுத்தாங்க பாத்தீங்கன்னா அவங்க கான்ட்ராக்டர் தான், தயவு செய்து அந்த ப்ராடக்ட்டை குறிச்சு அந்த வேல்யூ குறிச்சு நீங்க கிளியரா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சேருங்க. அது தெரியாம ஒரு அரை மனசோட ஒரு குழப்பத்தோட நீங்க போய் சேர்ந்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு டிசிஷனா இருக்காது. நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லலாம்னா, ஒரு சிலருக்கு வந்து நல்லா அவங்களுக்கு பிடிச்ச வேலை, பிடிச்ச கம்பெனி எல்லாமே கிடைச்சிடும், பட் ஆனா ஒரு சிலருக்கு என்ன குழப்பம் இருக்குன்னா, சேலரி கம்மியா கொடுக்குறாங்க ஆரம்பத்துல, என்ன பண்றது, ஆனா எனக்கு பிடிச்ச வேலை தான் அப்படின்னு இருக்கு அப்படின்னா நீங்க சேலரியை ஃபர்ஸ்ட் பார்க்க வேணாம். சேலரி வந்து ஒரு சிலர் வந்து கம்மியா தான் கொடுப்பாங்க, ரொம்ப கம்மியா கொடுத்தாலும் நீங்க நினைச்ச வேலை, அது அந்த வேலையில கிடைச்சா அதுக்கப்புறம் ஃபர்தர் உங்களுக்கு ஸ்கோப் இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ண முடியும், லேர்ன் பண்ண முடியும் அப்படின்றதா கண்டிப்பா சேலரி இனிஷியலா பார்க்காதீங்க. ஒரு 1 or 2 இயர் வந்து கம்மியான சேலரி இருந்தாலும் நல்ல ரோல், உங்களை எக்ஸ்பெக்ட் பண்ற ரோல் கிடைக்குதுன்னா தயவு செய்து சேரலாம். ஆனா நீங்க எடுத்தோன்னா எனக்கு சேலரியும் வேணும், பிடிச்ச ரோலும் வேணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் இடங்கள்ல கிடைக்கும், ஒரு சில இடங்கள்ல கிடைக்காது. அதனால இந்த விஷயத்த கன்சிடர் வச்சுக்கோங்க. என்னன்னா உங்களுக்கு பிடிச்ச ரோல், அது வந்து உங்களுக்கு ரிலவெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ண முடியும்னா சேலரி பார்க்காம ஃப்ரெஷரா இருக்கிறவங்க 1 or 2 இயர் கண்டிப்பா வேலை செய்யலாம். அதனால இந்த விஷயத்த ஒரு கன்சிடரேஷன்ல மனசுல வச்சுக்கோங்க. ஃபைனலா இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, இன்டர்வியூல பாத்தீங்கன்னா ஹெச்ஆர் உங்ககிட்ட சேலரி கேட்டு உங்களுக்கு எவ்வளவு கம்மியா சேலரி கொடுக்க முடியுமோ அவ்வளவு கம்மியா குறைச்சி பேசுவாங்க. ஆனா நீங்க வந்து ஒரு கிளியரா ஒரு ஐடியா வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபைனல் ரவுண்ட் போறீங்கன்னா ஆல்மோஸ்ட் நீங்க செலக்டட் இருக்கு சொல்லலாம். ஆனா அப்ப நீங்க போறதுக்கு முன்னாடியே அந்த கம்பெனில மினிமம் மேக்ஸிமம் எவ்வளவு சேலரி வரைக்கும் போகலாம் அப்படின்றத வச்சுட்டு நீங்க ஒரு கிளியர் கான்பிடண்டா கேளுங்க. ஒரு சிலர் வந்து வேலை கிடைச்சிட்டா போதும், இப்ப எவ்வளவு கம்மியா கொடுத்தா கூட பரவாயில்ல ஒரு சிலர் போயிடுவாங்க. ஆனா அங்க எவ்வளவு லிமிடேஷன் இருக்குன்னு நீங்க கிளியரா புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க சேலரி நெகோஷியேட் பண்ணுங்க. ஒரு கம்பெனில 4 லட்சம் மேக்ஸிமம் அவங்களால கொடுக்க முடியும்னா ஒரு சிலர் ஹெச்ஆர் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு 2 லட்சம் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா வந்து நீங்க நெகோஷியேட் பண்ணி உங்க பேச்சு திறமையால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமா கேட்டு பாருங்க. ஏன்னா ஒரு சிலர் என்ன பயப்படுவாங்க, நான் நிறைய கேட்டா ஹெச்ஆர் வேலை கொடுக்க மாட்டாங்களோ இல்ல ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுவாங்க. நீங்க கேட்கிற அளவு கேளுங்க, பட் ரொம்ப அதிகமா லிமிட்டை தாண்டி போனாலும் கொடுக்க மாட்டாங்க. பட் ஒரு உங்களுக்கே தெரியும் இவ்வளவு கேட்கலாம் இவ்வளவு கேட்க வேணாம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதனால ஒரு ஜெனியூனான ஒரு அமௌண்ட் வந்து நீங்க கேளுங்க. அது என்ன சமரியா சொல்லுன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க என்ன வேலைக்கு செலக்ட் ஆயிருக்கீங்க, அந்த ரோல் பாருங்க, ப்ராஜெக்ட் பாருங்க, ப்ராடக்ட் பாருங்க. இந்த 3 விஷயங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியில வச்சுக்கோங்க. அப்புறம் சொல்லணும்னா பாண்ட் அக்ரிமெண்ட் பத்தி ஒரு கிளாரிட்டி, அதுக்கப்புறம் சர்டிபிகேட் தயவு செய்து சப்மிட் பண்ணாதீங்க. அப்புறமா அந்த ஹெச்ஆர் கிட்ட அந்த வேலையை பத்தின கிளியரான எக்ஸ்பிளேஷன் கேட்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் அந்த கம்பெனி ஆஃபர் லெட்டர் கொடுக்கும்போது அதில் சைன் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு லைனும் மிஸ் பண்ணாம தயவு செய்து படிச்சு பாத்துருங்க. ஏன்னா சேர்ந்துட்டு நம்ம லீவ் ஆகிற டைம்லாம் வந்து திடீர்னு ஏதாவது இல்லாம ஒரு ரூல்ஸ் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லுவாங்க. அதனால நீங்க சேரும் போதே அதுல இருக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நிறைய இருந்தாலும் 1 நாள் 2 நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கூட அதை நல்லா தெளிவா படிச்சு பார்த்துட்டு அப்புறமா சைன் பண்ணி அனுப்புங்க. அதனால இது தயவு செய்து நான் சொன்ன விஷயங்கள்ல கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. மேலும் இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும் எனக்கு தெரியாம இருக்கும், பட் எனக்கு தெரிஞ்சு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் கண்டிப்பா நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் இல்ல புரியணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நம்ம ஒரு வீடியோ பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.